ஸ்ரீமத் ராமாயணம் அயோத்தியா காண்டம் சர்க்கம் 19 ஸ்லோகம் 23. ஓங்கார வாச்சியः த்வம் வாசாம் அவிஷயः புமான் வாச்சிய வாச்சக பேதேன பவானேவ ஜகன்மயः. அகல்யாவின் மனதை உருக்கும் வார்த்தைகள் இவை. ஸ்ரீராமன் வருவான், சாபம் விலகும் என்று நம்பிய அவள் ராமன் வந்தவுடன் அவனை பற்றிய எண்ணங்களே செயலாக மாறும் என்பதை வியப்புடன் அனுபவித்து கூறுகிறாள். ராமா, நீதானே பரம்பொருள். பிரணவமாகிய ஓம் என்பதின் வடிவமே நீதான். வாசாம் அவிஷயா, உன்னை பற்றி நினைத்தால் அந்த நினைவையே உன் செயலாக மாற்றி காண்பிப்பாயோ? அதனால் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டவன் நீ. வாசாம் அவிஷயா, வார்த்தைகள் அதன் பொருள் என்று உலகில் பிரிவு காணப்பட்டாலும் இரண்டுமே நீதான். நீதான் சப்தமாக சத்தியமாக உருவெடுப்பவன். பவானேவ ஜகன்மயா. அயோத்தியா காண்டத்தின் 19வது சர்க்கம் 23வது ஸ்லோகம் இது. இது என்ன தனித்தன்மை, மனத்திற்கு எட்டாதது என வால்மீகி பெருமிதம் கொள்கிறார். சிற்றன்னையின் எண்ணம் ராமனது பட்டாபிஷேகம் நிறுத்தி பரதனுக்கு முடிசூடுதல். இந்த எண்ணம் ராமனை பற்றிய எண்ணம். மந்தராவின் மனதுள் எழுந்த உடனேயே ராமனிடம் சென்று விட்டதோ? இப்பொழுது கைகேயி அதை திரும்ப திரும்ப சொல்ல சிறிதும் தயங்காமல் பேசுகிறான். ஆம், அன்னை திரும்ப திரும்ப வனம் செல்ல தூண்டுகிறாளே, அவளது எண்ணங்கள் என்னை வந்து அடைந்து விட்டதே. இருந்தாலும் அவளுக்கு புரியும்படி எனது செயலை விளக்குவேன் என நினைத்து பேசுகிறான் ராமன். அனுக்தோபி அத்திர பவதா பவத்யாக வச்சனாதகம். இதோ இங்கு வீற்றிருக்கும் அரசன் எனது தந்தை அனுக்தகா அத்திர பவதா, வாய் திறந்து பேச இயலவில்லை. இருப்பினும் பவத்யா, அம்மா, தங்களின் வார்த்தைகளை வச்சனாது அகம், நான் மிகவும் மதிக்கிறேன். வனே வத்ஸ்யாமி, அன்னையின் எண்ணங்கள் தன்னை பற்றி வலுப்பெற சுருக்கமாக வேகமாக வனே காட்டில், விஜனே யாரும் வசிக்காத அடர்ந்த கானகம் செல்வேன். வத்ஸ்யாமி, அங்கு வசிப்பேன். இன்னொன்றும் மறக்க மாட்டேன். சதுர்தச வருஷாணி, தாங்கள் கூறியபடி 14 வருடங்கள் என தன் எதிரில் உள்ளவரை நம்பிக்கையூட்டும்படி செய்கிறான் ராமன். பணிவு என்பது ராமனோ? இதுதான் நாம் கற்க வேண்டிய பாடமோ? ஜிதம் தே ஸ்தோத்திர வரிகள் கண்முன் வந்தன. துவது பதாம்போருக யுககதா நிச்சலா பக்தி அஸ்து. ராமா, உன்னுடைய பாதங்களில் என்னுடைய வணக்கங்கள். பக்தி எனக்கு என்றென்றும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். குருஜி பட்டம்மாவிற்கு நமஸ்காரம். குருஜி வேதாந்தத்திற்கு நமஸ்காரம். பிரியமுடன் சந்திரா.